இது வந்து ஒரு ஸ்மார்ட் சுவிட்ச் பேனல். இதோட பில்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து பாலிகார்பன் மெட்டீரியல்ல வந்து பில்ட் பண்ணிருப்பாங்க. இதோட பெரிய பியூட்டியே என்ன அப்படின்னா வந்து இது நீங்க வந்து கிளிக் பண்ணி ஆப்ரேட் பண்ற மாதிரி வரும். ஸோ நீங்க ஈச் கிளிக்கு வந்து நம்மளோட வீட்டில் இருக்க லைட்ஸ், ஃபேன்ஸ், ஏசிஸ், கர்டன்ஸ் எல்லாமே வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்க முடியும். இதுல அடிஷனல் பெனிஃபிட் என்னன்னா இதை நீங்க சுவிட்சாவும் ஆப்ரேட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து சீன்ஸாவும் ஆப்ரேட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சிங்கிள் டேப் பண்ணீங்கன்னா கர்டன்ஸ் கம்ப்ளீட்டா ஓப்பன் ஆகணும், டபுள் டேப் பண்ணீங்கன்னா 50% ஆஃப் க்ளோசிங், லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லி க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இதில் நீங்கள் கொண்டு வர முடியும். இந்த பாலிகார்பனேட் சுவிட்சஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா we have 3 different variants. ஒன்று வந்து இட்ஸ் சாம்பியன் கோல்ட், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இட்ஸ் கிரே அண்ட் வந்து ஆர்கிடெக்சரல் பிளாக். ஸோ இந்த கம்ப்ளீட் கலர்ஸ் வந்து உங்களோட வீட்டோட இன்டீரியர் கலருக்கு ஏற்ற மாதிரி we can match this and we can install this.